வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். 6 மாத குழந்தைக்கு இருக்கக்கூடிய வீசிங் பிரச்சனையை சரி செய்யறதுக்கு நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு மருந்து செய்ய போகிறோம். இது தும்பை செடின்னு சொல்லுவாங்க. இது மழை நேரங்களில் நம்ம ரோட்டோரங்களில் பார்க்க முடியும். இப்போவும் இந்த செடிகள் இருக்கும். எங்கேயாவது நல்ல நிழலாக இருக்கக்கூடிய இடங்களில் இந்த மாதிரி செடி இருக்கும், பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காஞ்சி போய் இருக்கும், அதோட இலைகளையும் நீங்கள் பறிச்சுக்கலாம். அடுத்ததாக துளசி இலை. இன்றைக்கி கருந்துளசி நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் நார்மலாக உள்ள துளசி கூட எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இலையை நாம் கொதிக்க வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். 6 மாதத்துக்கு மேலே நம்ம இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். காலையில் ஒரு சங்கும் நைட்டு ஒரு சங்கும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் நீங்கள் கொடுக்கணும். இந்த தும்பை செடி நமக்கு கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் தும்பை இலையோட பொடி நமக்கு கிடைக்கும். அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். 1/2 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. ரெண்டுமே சேர்ந்தாப்புல ஒரு 10 இலை தான் இருக்குது. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவு இருக்கக்கூடிய தண்ணியில் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அது ஒரு 1/2 டம்ளரை வற்றணும், அவ்வளோதான். ரொம்ப சிம்மில் வச்சு நீங்கள் குழந்தைங்கள் கொடுக்குறப்போ வேக வைங்க. பெரியவங்களும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் நல்லா கொதிக்க வச்சு சுண்டை வற்ற வச்சு நீங்கள் குடிங்க, பெரியவங்க குடிக்கிறதா இருந்தால். இப்போது நம்ம 6 மாத குழந்தைக்கு அப்படின்றதுனால முடிஞ்ச அளவு கொஞ்சம் தண்ணியாக நம்ம கொடுக்க போகிறோம். இது கொஞ்சம் துவர்ப்பு சுவையோடு தான் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்மெல்லாக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தேன் கலந்தோ இல்லை பனங்கற்கண்டோ இல்லை கருப்பட்டி கலந்தோ நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் நம்ம துளசி சேர்த்துருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் வாசனையாக தான் இருக்கும். தேவைப்பட்டால் புதினா கூட 2 இலைகள் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது இன்னும் நல்ல மணமாக இருக்கும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ண அப்புறமும் கொடுக்கலாம், சாப்பிட்டதுக்கப்புறமும் கொடுக்கலாம், வெறும் வயிற்றுலையும் நீங்கள் கொடுக்கலாம். தேன் தான் கண்டிப்பாக கலக்கணும்னு இல்லை, பனங்கற்கண்டு நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவு சளி வராமல் நம்ம குழந்தைங்கள பாதுகாத்துக்கிட்டால் போதும். வீசிங் பிரச்சனையை ரொம்பவே சீக்கிரமாக எளிதாக துரத்திடலாம்.